ஹாய், வெல்கம் டு ஆர்ஜி டெய்லி. நான் உங்கள் ஆர்ஜி. ஒரு புது சேனல் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். ரொம்ப நாளாக ஒரு யூடியூப்பில் சேனல் ஸ்டார்ட் பண்ணோம் நினச்சேன். அது இன்றைக்கி தான் ஸ்டார்ட் பண்ணணும்னு தோணுச்சு. அண்ட் ஒரு புது ப்ராடக்ட் ஒன்று ஒரு 1 வீக் பேக் வாங்கினேன், ஒரு டெக் ப்ராடக்ட். ஸோ அதை பற்றி ஒரு அன்பாக்சிங் வீடியோ போடலாம் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவோட ஐடியா. ஸோ ஸ்ட்ரெயிட்டாகவே நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். இது வந்து ஒரு லேப்டாப் அண்ட் இதுதான் அந்த லேப்டாப். ஸோ இது வந்து HP Envy x360 2-in-1 கன்வெர்டபுள் லேப்டாப், 13.3 inch இது. இந்த ப்ராடக்டோட எக்ஸாக்ட் வேரியண்ட் வந்து 13-ay0045au. ஸோ 0044ன்னு நிறைய வேரியன்ட்ஸ் இருக்குது. இந்த வேரியண்ட் வந்து 0045 வேரியண்ட். ஸோ இது ஃபர்ஸ்ட், இதுதான் பாக்ஸ் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஏன்னா இது பிளாக்கு. நான் இதுக்கு முன்னாடி லேப்டாப் வாங்கும் போதெல்லாம் அட்டைப்பட்டியில் கொடுப்பாங்க, அந்த பாக்ஸில் கொடுப்பாங்க. ஸோ அது எனக்கு பெருசாக இம்ப்ரெஷன் இருந்ததில்லை. இந்த பாக்ஸ் வந்து ஃபுல்லாக பிளாக்ல கொடுத்துருக்கிறது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. மேட் பிளாக் எவ்ரி திங் இல்லையா? ஸோ இஃப் யூ ஃபாலோ MKBHD யூல் நோ. ஸோ இதில் வந்து சைஸில் இது கேரி கேஸ் மாதிரி ஒன்று கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் அடியில் மைக்ரோசாஃப்ட் ஆஃபீஸ் இதில் ப்ரீ இன்ஸ்டால்டாக வருதுங்கிறத மென்ஷன் பண்ணுறாங்க. சைஸில் அதோட மெயின் ஸ்பெசிஃபிகேஷன்ஸ் இருக்குது. ஸோ நீங்கள் பார்க்கணுன்னா வீடியோ பாஸ் பண்ணி பாருங்கள். ஸோ அதுதான் அதோட ஸ்பெசிஃபிகேஷன்ஸ். இதில் நான் டீட்டெயில்டாக ரிவ்யூ பார்ட்டில் கவர் பண்ணுறேன். இதை பற்றி என்ன ஸ்பெசிஃபிகேஷன் என்ன எல்லாங்கிறத. ஸோ இப்போதைக்கு குயிக்காக அன்பாக்சிங் பண்ணிடலாம். ஸோ இது நான் 1 வீக் முன்னாடியே வாங்கினால நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி சீல் நான் ஓப்பன் பண்ணியிருக்கேன். ஸோ இதுதான் ரீபேக்லாம் பண்ணி இந்த வீடியோக்காக. ஸோ ஓப்பன் பண்ணிங்கன்னா 2 கம்பார்ட்மெண்ட் இருக்குது. ஓப்பன் பண்ண உடனே ஃபர்ஸ்ட் நமக்கு லேப்டாப் வந்து ஃபர்ஸ்ட் ஃப்ரண்ட்லேயே இருக்குது. இன்னொரு கம்பார்ட்மெண்ட் இருக்குது. அந்த கம்பார்ட்மெண்ட்டில் அதை அக்சசரிஸ்லாம் இருக்குது. ஸோ ஃபர்ஸ்ட் லேப்டாப் எடுத்து நம்ம தனியாக வச்சிடலாம். இதுக்கு நம்ம கடைசியாக வரும். ஓகே. ஸோ லேப்டாப் எடுத்ததுக்கப்புறம் அந்த செட்டப் கைடு இருக்குது. எனிவேஸ் இதை நம்ம யாருமே படிக்க போகிறது கிடையாது. ஸோ அதனால் இதுதான் அந்த செட்டப் கைடு. ஸோ அடுத்து இருக்க கம்பார்ட்மெண்ட்டில் ஃப்ரேமில் கரெக்டாக இருக்குன்னு நினைக்கிறேன். ஓகே. ஸோ இதுதான் சார்ஜர் வந்து ஒரு பிளாஸ்டிக் பேக்கில் வரும். பட் என்னால் அதே மாதிரி மறுபடியும் வைக்க முடியல. ஸோ அதனால் சும்மா ரோல் பண்ணி வச்சுருக்கேன். இது வந்து ஒரு 65 வாட் சார்ஜர், பட் டைப் சி கிடையாது. ஸோ அதான் அந்த சார்ஜர். அதுக்கப்புறம் இதுதான் பென். ஸோ இது ஒரு கன்வெர்டபுளுங்கிறனால நீங்கள் நார்மல் லேப்டாப்பாகவும் யூஸ் பண்ணலாம். அட் த சேம் டைம் இது வந்து ஒரு நோட் புக்காகவும் யூஸ் பண்ணலாங்கிறதுனால அதுக்குள்ளே ப்ரீ இன்க்ளூடடாக இருக்கிற பென் இது. ஸோ இந்த பெனுக்கு நம்ம கடைசியாக வருவோம். அதுக்கு முன்னாடி லேப்டாப் பார்த்தலாம். எல்லாத்துக்கும் வருமா? ஓகே. ஸோ இந்த லேப்டாப் இந்த ப்ரொடெக்டிவ் பிளாஸ்டிக் கவர் பிரிச்சிங்கன்னா உங்களுக்கு ஆக்சுவல் லேப்டாப் வந்துடும். ஓகே. ஸோ இதான் லேப்டாப் 13.3 inchங்கிறதுனால ரொம்ப ஹேண்டியாக இருக்கும் இந்த லேப்டாப். ஸோ ஒன் ஆஃப் த ரீசன்ஸ் அதனால் இது வந்து ஒரு முக்கியமான ரீசன் அந்த லேப்டாப் வாங்குறதுக்கு. ஸோ இது வந்து ஒரு ப்ரௌன் கலர் நினைக்கிறேன். இந்த கலர் எனக்கு ஆக்சுவலி ரொம்ப பிடிச்சிருக்கு. எனக்கு தெரிஞ்சு இந்த லேப்டாப்பில் இந்த ஒரு கலர் தான் இருக்குது, இல்லாட்டி சில்வர் இருக்குதுன்னு நினைக்கிறேன். ஸோ HP Envyயோட Envy இருக்குது அந்த ஹிஞ்சில். பேக்கில் வந்து உங்களுக்கு ஸ்பீக்கர் கிரில் இருக்குது. ஆடியோ எஃபெக்ட்காக 2 சைட்லேயும் ஸ்பீக்கர்ஸ் கொடுத்துருக்காங்க, அந்த ஸ்டெரியோ எஃபெக்ட்ஸ்க்காக. ஸோ சைட்ஸில் பார்த்தீங்கன்னா போர்ட்ஸ் நம்ம பார்க்கலாம். போர்ட்ஸ் வந்து சைடில் ஒரு டைப் சி போர்ட் கொடுத்துருக்காங்க, ஒரு USB போர்ட், ஒரு ஹெட்ஃபோன் ஜாக் போர்ட். பட் இந்த USBயில் நீங்கள் சார்ஜ் பண்ணலாம். ஆனால் நான் சொன்ன மாதிரி இன்க்ளூடட் சார்ஜர் வந்து USB கிடையாது. பட் USBயில் நீங்கள் USB-Cயில் நீங்கள் சார்ஜ் பண்ணலாம், டைப் சியில். ஸோ அந்த சைடில் பார்த்தீங்கன்னா ஒரு மைக்ரோ SD ஸ்லாட் இருக்குது. அதுக்கப்புறம் ஒரு பென்ட்ரைவ் ஸ்லாட்ஸு, அதாவது USB ஸ்லாட்டு. அதுக்கப்புறம் இந்த சார்ஜர் ஸ்லாட். ஸோ இது ரொம்ப தின்னாக இருக்கிறனால இதில் வந்து உங்களுக்கு ஒரு எக்ஸ்டெண்டட் USB, அதாவது இந்த ஸ்லாட் வந்து கொஞ்சம் மூவபிள் பார்ட் இருக்க மாதிரி கொடுத்துருக்காங்க. இது உங்களுக்கு பார்த்தா தெரியும். கேன் யூ சீ இட்? ஸோ தெரியுதா தெரியல. ஸோ இது ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் தான் நீங்கள் USB போட முடியும். க்ளோஸ் பண்ணிங்கன்னா
க்ளோஸ் ஆகிடும். ஓகே, இதான் லேப்டாப். கம்மிங் பேக் டு த பென்சில். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு ஸ்டைலிஷ். ஸோ இந்த பாக்ஸில் நமக்கு பென் கொடுத்துருக்காங்க, அதுக்கான சார்ஜிங் கேபிள் கொடுத்துருக்காங்க, அதுக்கப்புறம் ஒரு புக்லெட் அந்த மேனுவல் மாதிரி. ஸோ இதுதான் அந்த பென். ஸோ இதில் 2 கீஸ் இருக்குது, ஃபர்ஸ்ட் கீ அண்ட் செகண்ட் கீ. ஸோ ஒரு சைடில் ஃப்ளாட்டாக கொடுத்துருக்காங்க நீங்கள் பிடிச்சி பெட்டராக யூஸ் பண்ணுறதுக்காக. அண்ட் இதில் வந்து 2 எக்ஸ்ட்ரா இது கொடுத்துருக்காங்க, டிப்ஸ் கொடுத்துருக்காங்க. இது உண்மையாகவே நல்லது, ஏன்னா இந்த டிப் தொலைஞ்சு போச்சுன்னா எங்கே வாங்குறதுங்கிறது ரொம்ப பெரிய சேலஞ்சாக இருக்கும். ஸோ 2 டிப் எக்ஸ்ட்ரா கொடுத்துருக்காங்க. அண்ட் இதில் முக்கியமான இன்னொரு விஷயம் என்னென்னா, இதில் சார்ஜிங் வந்து பேட்ரி இல்லாமல் நீங்கள் யூஎஸ்பி சார்ஜ் பண்ணுற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ தட் நீங்கள் ஒன்ஸ் சார்ஜ் போட்டாலே போதும், ஒரு 1 month வரைக்கும் நீங்கள் சார்ஜ் போடாமல் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அந்த பென் இது. ஸோ ஒரு நல்ல பென் இது நான் யூஸ் பண்ண வரைக்கும். ஸோ இன்னொரு லேப்டாப் பற்றி நீங்கள் முக்கியமாக பார்க்கும்போது இந்த ஒன் ஹேண்டில் ஓப்பன் பண்ண முடியுமான்றது ஒரு பெரிய சேலஞ்சாக இருக்கும். ஸோ நீங்கள் பார்த்தீங்கன்னா இதை ஒன் ஹேண்டில் ஆக்சுவலி ஓப்பன் பண்ணலாம். ஸோ ஓப்பன் பண்ணால் உள்ள அந்த தட் நடுவில் வைக்கிற அந்த இது இருக்குது. ஸோ இதுதான் லேப்டாப். யூ கேன் சி திஸ் இஸ் த ஆக்சுவல் லேப்டாப். ஸோ ஸ்விட்ச் ஆன் பண்ணி காமிக்கிறேன். பூட்டப் ஆகுது ரொம்ப ஃபாஸ்ட்டாக எடுத்து ஒரு 10 secondsக்குள்ளே. ஏன்னா ஒரு எஸ்எஸ்டி ஹார்ட் ட்ரைவ் கொடுத்துருக்கறனால, ஸோ சாலிட் ஸ்டேட் ட்ரைவ் கொடுத்துருக்கனால இது பெட்டராக இருக்குது. அண்ட் ஆல்ரெடி நான் எல்லாமே செட்டப் பண்ணிட்டேன். ஸோ நீங்கள் வெறும் ஃபிங்கர் பிரிண்ட் வச்சாலே உள்ளே போய்டும். ஏன்னா அதில் ஃபிங்கர் பிரிண்ட் ஸ்கேனர் இருக்கனால ஃபிங்கர் பிரிண்ட் வச்சாலே நீங்கள் போயிடலாம். அண்ட் இதில் வந்து பேக்லைட் கீபோர்டு இருக்குது, பேக்லைட் கீபோர்டில் இருக்குது. அதுக்கப்புறம் நீங்கள் வந்து பிரைட்னஸ் இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம், அதெல்லாம் இருக்குது. அண்ட் முக்கியமான விஷயம் வந்து இதில் வந்து நீங்கள் கேமராவை வந்து ஆஃப் பண்ணிக்கலாம் அண்ட் ஆடியோவையும் நீங்கள் ஆஃப் பண்ணிக்கலாம். ஸோ அது முக்கியமான விஷயம், எனக்கு இதில் பிடிச்ச மாதிரி இருக்குது. அண்ட் அன்பாக்சிங்கில் நான் ப்ரைஸும் சொல்ல விரும்புகிறேன். ஸோ இது வந்து 74,000க்கு நான் பர்ச்சேஸ் பண்ணேன். ஓகே, அண்ட் எதுக்காக இந்த 74,000னா இந்த கன்வெர்ட்டபிள் டைப்காக நான் ஒரு தடவை கன்வெர்ட் பண்ணி காமிக்கிறேன். ஸோ யூ கேன் சி இது வந்து 360 டிகிரிக்கு நீங்கள் பெண்ட் பண்ணிக்கலாம். ஸோ ஒரு டேப்லெட் மோடுக்கு வந்துடும். ஸோ நீங்கள் எப்படி கூட யூஸ் பண்ணலாம், லைக் இந்த மோடில் கூட நீங்கள் யூஸ் பண்ணலாம். ஸோ தட் இஸ் how it is. ஓகே, ஸோ இது ஒரு டச் ஸ்க்ரீன் லேப்டாப், 2-in-1 லேப்டாப் பேசிக்லி. ஸோ இதோட அன்பாக்சிங் வீடியோ. நான் இந்த டீட்டெயிலாக இன்னும் ஒரு 2 weeks கழிச்சு நான் உங்களுக்கு ரிவ்யூ சொல்கிறேன். பேட்ரி லைஃப், இதோட ஸ்பெக்ஸ் என்ன, இந்த லேப்டாப் ஏன் சூஸ் பண்ணேன், இதில் நிறைய வேரியன்ஸ் இருக்குது, நிறைய பிராண்ட்ஸில் இருக்குது. இந்த லேப்டாப் ஏன் சூஸ் பண்ணேன், இதே லேப்டாப் இதோட கம்மியான ரேட்டுக்கும் பல பிராண்ட்ஸில் இருக்குது. பட் இருந்தாலும் ஏன் இந்த லேப்டாப் நான் சூஸ் பண்ணேங்கிறத நான் கம்மிங் டேஸில் சொல்கிறேன். பென் ஒன்று நான் ப்ராப்பராக பெருசாலாம் யூஸ் பண்ணதில்லை, இருந்தாலும் நான் அதையும் யூஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கு நான் டீட்டெயில் ஒரு ரிவ்யூ கொடுக்குறேன். ஸோ இதுதான் இப்போதைக்கு அன்பாக்சிங். அண்ட் 74,000க்கு இது வாங்கினேன். ரிலையன்ஸ் டிஜிட்டலில் வாங்கினது இந்த லேப்டாப். அமேசான்லேயும் இதே அரவுண்ட் இந்த ரேட்டில் தான் இருக்குது. ஸோ பெஸ்ட் ப்ரைஸ் இங்கே பக்கத்துலேயே நம்ம ஒரு ஷாப்பில் வாங்கலான்னா நான் போய் ஷாப்பில் போய் பர்ச்சேஸ் பண்ண ஒரு லேப்டாப் அது. ஸோ இப்போதைக்கு தான் இந்த அன்பாக்சிங். தேங்க்யூ ஃபார் வாட்சிங். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். திஸ் மை ஃபர்ஸ்ட் வீடியோ இன் யூடியூப். ஸோ அதனால் உங்களுக்கு பிடிச்சிருந்தாலும் பிடிக்கலனாலும் அது என்னங்கிறத எனக்கு தெரியப்படுத்துங்க. ஸோ தட் நானும் இம்ப்ரூவ் பண்ணிப்பேன். ஸோ அண்டில் தென், திஸ் இஸ் RG signing off. Thanks.